தங்காலை கடற்சொழில் துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட போதைப்பொருள் கலந்த தண்ணீரை அருந்திய நாய்களின் செயற்பாடுகள் தொடர்பிலான காணொளி தற்போது சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்கள் வாயிலாக வேகமாக பரவி வருகின்றன. மேலும் சில நாய்கள் துறைமுக பகுதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக கடற்சொழிலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐஸ் அல்லது ஹெரோயின் போதைப் பொருளை உட்கொண்ட நாய்கள் வழமைக்கு மாறான நிலைமையில் செயற்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய 3 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றும் காட்சியை கண்டு பரிசோதனை செய்ததில் குறித்த நாய்கள் ஐஸ் போதைப் பொருள் கலந்த நீரை பருகியதால் இவ்வாறு செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை கடற்சொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் நேற்று அந்த பகுதியில் காணப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. Kewa. Udah gara-gara bayar. Berarti nama apa? Tahu ya. Weul no bal. Bindu. Nah, bete. Bindu meh na. Benar jadi ya. Dari waktu. Tahu buat telawe. Udah pakai batu tiga tidak dia berarti harus kita mehan apa? Karena kasih. අර කියන්නේ කුඩු කාරෝ දෙන්න දුන්නේ කල්ලං ගවන හරි මේක කොහමද බේරගන්නේ කියලා. ඔව් අර ඔය එකයි. ඔව් බං අයියෝ. ඔව් මුඩ වතුර ටිකක් හැබැයි මුඩ පොඩ වැඩිපුර පෙවිල වගේ. අඩි දිවැදිච්ච තරන්නේ දුන්නම ඔව්. වතුර ටිකක් ඈ? ඔව් කරන් දාන ඕනේ. වතුර ටිකක් දුන්න